welcome to Infinite Solutions. This is Shobana, Managing Director of Infinite Solutions. Friends, எங்களோட யூடியூப் சேனலை நீங்கள் இந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஆக்சுவலி நாங்கள் நிறைய அன்பாக்சிங் வீடியோஸ் போட்டிருக்கோம் அண்ட் தென் ஸ்டாக்ஸ் அப்டேட்ஸும் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் பாருங்கள், பார்த்துட்டு எங்கள் யூடியூப் சேனலை ப்ரமோட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தட் இஸ் ஆஃப் க்ரோம்புக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் என் கையில் வந்து ஒரு ஹெச்பி க்ரோம்புக் இருக்குது. ஸோ அந்த ஹெச்பி க்ரோம்புக்கில் என்னென்ன இருக்குது, என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, க்ரோம்புக்னால் என்ன, யார் இந்த க்ரோம்புக்கை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், க்ரோம்புக்னால் என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து ஆக்சுவலாக நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். என்ன இந்த க்ரோம்புக்கு, இது யார் யூஸ் பண்ணுவாங்க, இதில் என்னென்னலாம் பண்ணலாம், எந்த மாதிரி இதுக்கு இது யூஸ் ஆகும் இல்லை யூஸ் ஆகாது, என்ன நான் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் நான் கொஞ்சமாக பதில் சொல்கிறேன். ஸோ க்ரோம்புக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக க்ரோம்புக்குங்கிறது வந்து உங்களுக்கு க்ளவுட் புக் அப்படிங்கிறது தான் அதனோட பேர். ஆக்சுவலாக க்ளவுட் புக்னா க்ரோம்புக்கு அந்த க்ரோமோட ஓஎஸ் தான் அதை போட்டிருப்பாங்க. இங்கே வந்து நிறைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் இருக்குது ஆக்சுவலாக லேப்டாப்ஸ் பொறுத்தளவுக்கு. ஸோ லேப்டாப்ஸில் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ங்கிறது தான் உங்களுக்கு வந்து ஒரு ஹார்ட் பீட் மாதிரி. ஸோ ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் வந்து உங்களுக்கு விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வைடாக யூஸ் பண்ணுறதை தான் நான் சொல்கிறேன். விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் இருக்குது அண்ட் தென் ஆப்பிள் மேக்புக் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மேக் ஓஎஸ் வரும். இது தவிர்த்து உங்களுக்கு நிறைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் லைக் லினக்ஸ், யூனக்ஸ் இந்த மாதிரி நிறைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. பட் பேசிக்கலி நம்ம வந்து இந்த வைடாக யூஸ் பண்ணுறது இந்த 2 ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் தான் நம்ம வந்து வைடாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதில் வந்து இந்த க்ரோம்புக்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரோம்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் க்ரோம் இருக்கு இல்லையா, அந்த கூகுள் க்ரோமோட ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அதுதான் வந்து இந்த க்ரோம்புக்ஸில் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. தட் இஸ் க்ரோம் ஓஎஸ். ஓகே, ஸோ இந்த க்ரோம் ஓஎஸ் வந்து உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம விண்டோஸ் ஓஎஸில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம கொடுக்குற ஃபைல்ஸ், ப்ரோக்ராமிங் ஃபைல்ஸ், நம்ம என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு எம்எஸ் ஆஃபீஸ் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு அடோப் ரீடர் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் ஃபைல்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதெல்லாம் என்ன பண்ணுவோம், அந்த சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி அதெல்லாம் ட்ரைவ்ஸில் போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம் யூஸ்வலாக. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஸ்டோரேஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரோக்ராமிங் ஃபைல்ஸை வந்து நம்ம வந்து ரன் பண்ணி அண்ட் தென் அந்த ஓஎஸில் ரன் பண்ணி நம்ம அந்த ப்ரோக்ராமிங் ஃபைல்ஸ் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம். தட் இஸ் ஒரு நார்மல் விண்டோஸ் லேப்டாப்ஸில் நடக்கும். பட் இந்த மாதிரி க்ரோம் ஓஎஸ் டைப் ஆஃப் லேப்டாப்ஸில் என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு க்ரோமில் வந்து பார்த்தீங்கன்னா, க்ரோம் ஓஎஸில் உங்களுக்கு ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷனில் உங்களுக்கு எல்லா ஆப்ஸும் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி அப்படியே யூஸ் பண்ண வேண்டியது தான். ஸோ டேட்டாலாம் எங்கே போய் ஸ்டோர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட்டாஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு டெம்பரவரியாக உங்களுக்கு கூகுள் சர்வரில் போய் ஸ்டோர் ஆகும். ஸோ சர்வரில் போய் ஸ்டோர் ஆன அந்த டேட்டாஸை எடுத்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு நல்ல ப்ரௌசர் வந்து உங்களுக்கு வந்து ப்ரௌசரை வந்து உங்களுக்கு சர்வராக வச்சுட்டு அதை வந்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுற மாடல்ஸ் தான். ஸோ இந்த க்ரோம்புக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹார்ட்வேர் பீப்புள் வந்து இந்த க்ரோம்புக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. லைக் வந்து உங்களுக்கு லெனோவாவில் க்ரோம்புக்ஸ் இருக்குது, டெல்லியில் வந்து க்ரோம்புக்ஸ் இருக்குது அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா அண்ட் தென் ஹெச்பியில் உங்களுக்கு க்ரோம்புக் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி இங்கே வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பியில் உள்ள க்ரோம்புக் தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ யார் இந்த க்ரோம்புக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவீங்க, எனக்கு வந்து இங்கே நிறைய பேர் வந்த உடனே சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து அவ்வளோ யூசேஜ் இல்லைங்க, நாங்கள் வந்து வெறும்னே வந்து ஒரு லேப்டாப் வந்து வாங்கணும், ஆனால் வந்து விலை ரொம்ப கம்மியாக இருக்கணும் பட் வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒர்க்கெல்லாம் ரிலேட்டட் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நாங்கள் வெறும் ஒரு எம்எஸ் ஆஃபீஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம் அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ப்ரௌசிங்கு மெயில் செக் பண்ணுறது அண்ட் தென் போய் எங்கேயாவது ப்ரெசன்டேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிற எல்லா பீப்புளுக்கும் வந்து க்ரோம்புக் வந்து நல்லாவே சூட் ஆகும். ஸோ க்ரோம்புக்குக்கும் லேப்டாப்ஸுக்குமான பேசிக் தட் இஸ் விண்டோஸ் லேப்டாப்ஸுக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ விண்டோஸ் லேப்டாப்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நல்ல ரேம் அண்ட் ப்ராசஸர் அண்ட் தென் ஸ்டோரேஜ் டிவைசஸ் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்துட்டு உங்களுக்கு அந்த லேப் எடுத்திங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் க்ரோம்புக்கில் அதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. பிகாஸ் க்ரோமோட ஓஎஸ் வந்து உங்களுக்கு ப்ரௌசரில் ரன் ஆகிற ஓஎஸ். ஸோ வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் நெசசிட்டியோ இல்லை ரேமோட நெசசிட்டியோ உங்களுக்கு தேவையே இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த ரேமு, ப்ராசஸர் அண்ட் ஸ்டோரேஜ் டிவைசஸை வந்து அவன் கம்மி பண்ணதுனால, ஸோ கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸும் வந்து
உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். பட் ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து அவங்க டிசைன் ஃபீச்சரை மாற்றிருப்பாங்க அந்த மாதிரிலாம் யோசிச்சிங்கன்னா அந்த மாதிரி கிடையவே கிடையாது. Chromebook வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் மாதிரியே வந்து லேப்டாப் தான் அதுவும். ஸோ லேப்டாப்பு மாதிரி சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் என்கிட்ட வந்து நான் வந்து ஒரு ஹெச்பி Chromebook தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இந்த ஹெச்பி Chromebook வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி இதனோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ ரேட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதனோட கான்ஃபிகரேஷன்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த Chromebook வந்து பார்த்திங்கன்னா இதனோட மாடல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 14A CB00032 U வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கலி இதனோட கான்ஃபிகரேஷன் வந்து என்னென்னா, இது வந்து ஒரு இன்டெல் செலிரியான் ப்ராசஸர். ஓகே, ஸோ இன்டெல் செலிரியான் ப்ராசஸரில் ரேமோட சைஸ் பார்த்திங்கன்னா 4GB ரேம் அண்ட் 64GB NVMe SSDயோட இருக்குது. ஸோ 64GB NVMe SSD அண்ட் 4GB ரேம் வித் அது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு DDR4 ரேம் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இதில் வந்து ஆப்டிக்கல் ட்ரைவ் எதுவுமே இல்லைன்னு போட்டிருக்காங்க. அண்ட் மோரோவர் இது வந்து க்ரோமோட கூகுள் க்ரோம் ஓஎஸோட ரன் ஆகுது. அண்ட் தென் இதனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனோட சைஸ் வந்து உங்களுக்கு 14 இன்ச்சஸ் போட்டிருக்காங்க. தென் ஹெச்டி டிஸ்பிளே வித் ஐபிஎஸ் ஸ்க்ரீனோட போட்டிருக்காங்க. அண்ட் தென் உங்களுக்கு வந்து Bang & Olufsen ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா Bang & Olufsen ஸ்பீக்கர்ஸ் அவைலபிள். அண்ட் தென் இதில் வந்து ஒரு லேண்ட் கனெக்ஷன் எடுத்துக்கலாம். அண்ட் தென் ப்ளூடூத் கனெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் பேட்டரியோடது பார்த்திங்கன்னா 2 செல் பேட்டரி கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 41 ஹவர்ஸ் ஒர்க்கிங் ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து டச் ஸ்க்ரீனோட தான் வரும். ஸோ மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து பார்த்திங்கன்னா Chromebooks எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீன்ஸோட தான் அவைலபிள் வரும். இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. அண்ட் தென் இந்த Chromebook வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இன்னொரு மாடலும் இருக்குது, தட் இஸ் கன்வெர்ட்டபிள் மாடல் இஸ் அவைலபிள். அதில் வந்து பார்த்திங்கன்னா Chromebook நீங்கள் 360 டிகிரி வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் டேபாகவும் யூஸ் பண்ணலாம், லேப்பாகவும் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து இதனோட எம்ஆர்பி ரேட் வந்து பார்க்கலாம். ஸோ இதனோட எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி இதனோட ரேட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க 35,990 ருபீஸ் வந்து இதனோட எம்ஆர்பி ரேட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது ஆன்லைன் ப்ரைஸிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 31 பக்கம் ஆன்லைன் ப்ரைஸிங் வந்து போட்டிருக்காங்க இன்னிய டேட்க்கு. ஸோ இது வந்து டேட்டா உங்களுக்கு வந்து ஸோ இன்னிய ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது ஆன்லைனில் வந்து உங்களுக்கு 31,000 அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆக்சுவலி வந்து இந்த ரேட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ ஆன்லைனில் ஒரு ப்ரைஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த ரேட் வந்து ஆன்லைனில் இது போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த லேப் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் இங்கே இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் வந்து 18,500க்கு நாங்கள் வந்து போட்டுட்ருக்கோம். இதுலேயே வந்து 360 டிகிரி கன்வெர்ட்டபிள் இருக்கிறது இல்லையா, அந்த 360 டிகிரி டச் அண்ட் கன்வெர்ட்டபிள் லேப்டாப்பில் வந்து உங்களுக்கு ப்ரைஸிங் வந்து பார்த்திங்கன்னா 2,500 போட்டுட்ருக்கோம். தட் இஸ் 20,500 ருபீஸ் ஒன்லி. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது லேப்டாப் வந்து அன்பாக்ஸ் பண்ணி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது Chromebook வந்து அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த லேப்டாப் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பியோட Chromebook. இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டாலிக் சில்வர் கலரில் என்கிட்ட இருக்குது. இந்த கலர் இல்லாமல் கலர்ஸும் அவைலபிள்ஸ் இருக்குது. பட் எங்ககிட்ட இந்த சில்வர் கலர் அவைலபிளில் இருக்குது. அண்ட் தென் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Chromebookங்கிறதுனால Chrome OSங்கிறதுனால அந்த OS மென்ஷன் பண்ணுறதுக்காக டாப்பில் வந்து அவங்க கூகுள் க்ரோமோட சிம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே கூகுள் Chromebookன்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஹெச்பி சிம்பிள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இதனோட டிசைன் ஃபீச்சர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காம்பேக்ட் அண்ட் ரொம்ப லைட் இன் வெயிட். அண்ட் தென் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கர்வ்டு ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. எட்ஜஸ் எல்லாமே ஃபுல்லாக ரவுண்ட் கார்னர்ஸ். அண்ட் இது வந்து ஒரு சூப்பராக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. இதோட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அடாப்டர் இருக்குது. அடாப்டர் வந்து உங்களுக்கு 45 வாட்ஸ் அடாப்டர் வித் சி டைப் போர்ட் வந்து உங்களுக்கு சி டைப் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஒரு பவர் கேபிளும் இருக்குது. இது வந்து அந்த பாக்ஸில் இருந்தது. ஸோ இப்போ லேப் வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஆக்சுவலாக ஓப்பன் பண்ண உடனேயுமே லேப் வந்து ஆன் ஆகிடும். ஆன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரோமோட சிம்பிள் வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதனோட இன்டர்னல் பார்க்கலாம்.
ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கீபோர்டு வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்ட் டச் கீபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இனஃப் ஸ்பேஸிங் இருக்குது. அண்ட் தென் ஒரு பெரிய ட்ராக் பேடும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஃபுல்லாக ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 சைடும் உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, Bang & Olufsen ஸ்பீக்கர்ஸ். ஸோ அது வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும் யூசேஜ்க்கு. அண்ட் தென் ஒரு ஸ்மால் கேமராவும் உங்களுக்கு ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ஃபார் அட்டெண்டிங் கிளாஸஸ், ஆன்லைன் மீட்டிங்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறதுக்காக யூ டூ ஹேவ் அ கேமரா ஆல்சோ. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, Chromebook வாங்கின உடனே ஒன்றுமே இல்லை, நம்ம அப்படியே நம்ம ப்ளே ஸ்டோர் கூகுள் க்ரோம் நம்மளோட ஃபோன் மாதிரி தான். ஃபோன் வாங்கிட்டு நம்ம புது ஃபோன் வாங்கிட்டு எப்படி யூஸ் பண்ணுவோமோ, போய் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு நம்ம ஆப்ஸ் எடுத்துப்போமோ, அதே மாதிரி நம்ம லேப்டாப் வாங்கிட்டு இதில் போய்ட்டு ப்ளே ஸ்டோருக்கு போய்ட்டு நம்ம ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆண்ட்ராய்ட் ஃபோன் மாதிரி தான் இது. பட் ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது டேப்லெட் வெர்ஷன் கிடையாது, இது வந்து ஒரு லேப்டாப் வெர்ஷன். ஸோ லேப்டாப் வெர்ஷனில் வந்து உங்களுக்கு லேப் ஃபீல் வந்து உங்களுக்கு இது கண்டிப்பாக கொடுக்கும். அண்ட் தென் ப்ரௌசிங் வந்து ரொம்ப எனாமரஸ் ஸ்பீடில் வந்து உங்களுக்கு ப்ரௌஸ் ஆகும். அண்ட் தென் உங்களுக்கு வந்து லேகிங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. லேகிங் வந்து இல்லாமல் உங்களுக்கு ஃபாஸ்ட் ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு Chromebook யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் தென் இந்த டச்சோட சென்சிட்டிவிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ டச் சென்சிட்டிவிட்டி சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த ஃபீல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆக்சுவலி இந்த லேப்டாப் வந்து ரொம்ப லோ காஸ்ட். ஸோ லோ காஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லேப்டாப் ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். அண்ட் தென் இதை வந்து எல்லோரும் யூஸ் பண்ணலாம். யாரெல்லாம் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து வீடியோ எடிட் பண்ணணும், வீடியோஸ் எல்லாம் நான் ரெண்டர் பண்ணணும், நான் ஒரு வீடியோகிராஃபருங்க, ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னா அவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்காது. அண்ட் தென் கேமிங் சீரீஸ், இதில் கிராஃபிக் கார்ட்ஸ் எல்லாம் இல்லாததுனால உங்களால் ஒரு கேமிங் வெர்ஷனாக இந்த லேப்பை வந்து உங்களால் யூஸ் பண்ண முடியாது. அதர் தென் தட் நார்மல் யூசேஜுக்கு வந்து இந்த லேப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஒரு ஆன்லைன் கிளாஸுக்கோ இல்லை மீட்டிங்ஸ்க்கு, அண்ட் தென் வந்து உங்களுக்கு எம்எஸ் ஆஃபீஸ் ஒர்க்ஸ்க்கு, அண்ட் தென் ஒரு பர்சனல் ஒர்க் கேரி அவுட் பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த லேப்டாப் வந்து நீங்கள் வாங்க, இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் வந்து இந்த லேப்டாப் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த லேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500 தான் நாங்கள் இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் கொடுத்துட்ருக்கோம். இதனோட எம்ஆர்பி நான் ஆல்ரெடி சொன்னேன். ஸோ எம்ஆர்பி ரேட் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அண்ட் தென் யூ கம் அண்ட் பிக் த லேப்டாப் ஓவர் ஹியர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தென் இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிவ் அவே ஆப்ஷனும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் தென் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு 3000 அண்ட் அபவ் ஒரு 3000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நாங்கள் 20,000 ஒர்த் உள்ள ஒரு லேப் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். 20,000 ஒர்த் இருக்கிற லேப்டாப் எனக்கு வேணாம், நான் வந்து ஒரு நல்ல கான்ஃபிகரேஷன் இருக்கிற ஒரு லேப்டாப் வந்து நான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த லேப்டாப்லேருந்து நாங்கள் 20,000 உங்களுக்கு மைனஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுப்போம். ஸோ உங்களோட சாய்ஸ் தான். ஸோ மறக்காமல் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் சப்ஸ்கிரைபரோட நம்பரை, உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் நம்பரை கமெண்ட்டில் கண்டிப்பாக லீவ் பண்ணுங்கள். நாங்கள் அதுலேருந்து ரேண்டமாக பிக் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆஃபரை கொடுப்போம். Thank you friends. Thank you for watching this.